ஹே காய்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் ஒரு ஷாப்பில் நிற்குது இந்த KTM டியூக் 125 பைக் தான். இந்த பைக்கோட ப்ரைஸ், எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி எல்லாமே நான் இதில் சொல்ல போகிறேன். எல்லாருமே சொன்னாங்க ப்ரைஸ் நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொல்லி. பட் இனி வர வீடியோவில் 100% நான் எல்லா பைக்குமே ப்ரைஸ் சொல்லுவேன், எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு 100% சொல்லுவேன். அப்படி பார்க்கும்போது இந்த பைக்கை பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். பைக் எங்கே இருக்குது, எவ்வளோ ப்ரைஸ், எத்தனை கிலோமீட்டர்னு சொல்லித்தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இந்த பைக் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் நாவலர் ரோட்டில் இருக்கிற AS ஆட்டோ மார்ட் என்று சொல்லக்கூடிய பாவிச்ச பைக்கள் விற்கக்கூடிய ஒரு கடையிலாம் இந்த பைக் நிற்கிது. ஓகே, இந்த AS ஆட்டோ மார்ட்டை பற்றி நான் ஆல்ரெடி எந்த சேனல், இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துக்கணுங்க, அதே சேனலில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாவிச்ச பைக் விற்கிற கடைகள், ஒரே கடையில் எத்தனை பைக்கலான்னு சொல்லிலாம் வீடியோஸ் போட்டிருக்கேன். அதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக கடைகள். அப்படி கடைகளில் இந்த கடையை நான் ஃபுல்லாக எடுத்து போட்டுருக்கேன். இந்த கடையில் எத்தனை பைக் நிற்குன்னு சொல்லி தான் போட்டுருக்கேன். பைக்கோட ப்ரைஸையும் எல்லாம் சொல்லி போட்டுருக்கேன். அப்படி பார்க்கும்போது இந்த பைக் நம்பர் பார்த்தீங்கன்னு சொன்னால் BIMன்னு சொல்லி ஐ நம்பர்னு பார்க்கும்போது இந்த பைக் வந்து சுமார் 2-3 வருடங்களுக்குலாம் இருக்குது. 2-3 வருஷத்துக்குள்ளே எத்தனை கிலோமீட்டர் இந்த பைக் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 14,400 கிலோமீட்டர் அப்படி தான் ஓடி இருக்குது. அதாவது இந்த பைக் இப்போதைக்கு 14,400 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நான் வந்து சொன்னால் இது நான் சுவிட்ச் ஆன் பண்ணி உங்களுக்கு காட்டும்போது டிஸ்பிளேல முன்னுக்கு அப்படி தெரியும் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி ரீசெட் பண்ணி பார்க்கும்போது அதோட கிலோமீட்டர் தெரிஞ்சது. பைக்கை பார்த்திங்கன்னா பைக் க்ளீனாக நிற்கிது, பெரிய டேமேஜ் இல்லை. ஜூம் பண்ணி பார்க்கக்கூடிய அளவு பெரிய சின்ன ஸ்க்ராட்ச் கூட பெருசாக தெரியலை. பார்க்கும்போது வீடியோ எடுத்து பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ பெருசாக தெரியலை. உங்களுக்கு பைக் வேணும்னு சொன்னால் நான் இந்த வீடியோ கடைசியில் பார்த்திங்கன்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பர் போடுறேன், 2 ஃபோன் நம்பர் போடுறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். வெளிநாட்டில் இருக்கிற நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் கட்டாயம் ப்ரைஸை சொல்லுங்கள் ப்ரோ என்று சொன்னால், ஒரே நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்த நம்பருக்கெல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டவங்களாம் கால் பண்ணுறதுக்கு கதைக்கலாம். அது சம்டைம் வைபர் வாட்ஸ்அப் இல்லாட்டி அவங்களுக்கு டிரெக்டாக கால் பண்ணணும். அதுக்காகவே நீங்கள் ப்ரைஸை சொல்லி போட்டிங்கன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் எடுப்போம்னு சொன்னாங்க. அந்த நண்பர்களுக்காகவும் கட்டாயம் இனி வர்ற எல்லா வீடியோஸ்லையுமே நான் ப்ரைஸையும் சொல்லித்தான் போடுவேன். இதுவரையும் நான் போட்ட வீடியோஸில் ப்ரைஸ் சொல்லாததுக்கு சரி ஒரு சாரி. ஓகே, இந்த பைக்கை பற்றியும் பார்த்தீங்கன்னா பைக் நீட்டாக நிற்கிது. பின் முன்னுக்கு இருக்க டிஸ்பிளேல இந்த டிஸ்பிளேலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல க்ளீனாக இருக்குது. அதாவது இந்த நட்டு போல்ட்டுகள்லாம் சின்ன கரல் மாதிரி இருந்தாலும் அது பாவனைக்கு 2-3 வருஷமாக சொல்லும்போது அப்படி தான் இருக்கும். மற்றபடி எலோவீல் பிரச்சனை, பெயிண்ட் உறிஞ்சு அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைலாம் இல்லை. பைக் நீட்டாக நிற்கிது. அடித்தோடனே ஸ்டார்ட்டும் வந்தது. பைக் நான் ஸ்டார்ட் பண்ணி பார்க்கும்போது உடனே ஸ்டார்ட்டும் வந்தது. சில பேர் பார்த்திங்கன்னா பேட்டரி டவுனாக இருக்கும் அல்லது ஸ்டார்ட் பண்ண கஷ்டமாக இருக்கும் இல்லாமல் அவங்க எல்லாம் பர்ஃபெக்டாக கடையிலேயே அவங்க பின்னுக்கெல்லாம் கராச்சி எல்லாம் இருக்கிறால அவங்க மெக்கானிக்கெல்லாம் வடிவெல்லாம் செஞ்சால் முன்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்தோடனே பைக்கை பார்த்தோன்னே பைக்கை எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கக்கூடியதாக தான் பைக்கை செஞ்சுருப்பாங்க. ஓகே, இது நான் முதல் சொன்னது போல் 14,400 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதில் அவங்க சொல்கிற லாஸ்ட் ப்ரைஸ் பார்த்திங்கன்னு சொன்னால் 8,30,000 ரூபா அவங்க சொல்கிற ப்ரைஸை கேட்டோன்னு ஐயோ ப்ரோ விலை கூட அண்டெல்லாம் சொன்னீங்கன்னு சொன்னால் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அவங்க சொன்னது தான் நான் சொல்கிறேன். இந்த கடையில் எவ்வளோ ப்ரைஸ் கூடன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி பைக் நீங்கள் வேறு எங்கே எடுத்தாலும் கொஞ்சம் தான் விலை குறையும். சம்டைம் கூடலாம், சம்டைம் குறையலாம். ஆனால் கூடினாலும் பெரிய அமௌண்ட்டில் கூடாது, குறைஞ்சாலும் பெரிய அமௌண்ட்டில் குறையாது. மிஞ்சி போனால் 8,30,000 வேறு கடையில் போனீங்கன்னு சொன்னால் சம்டைம் ஒரு 8 லட்சம் ரூபா கிடைக்கலாம். அல்லது இன்னொரு கடையில் போனீங்கன்னு சொன்னால் இதே பைக் 9 லட்சமும் விற்கலாம். அப்போ இப்போ இருக்கிற சிச்சுவேஷன், இப்போ இருக்கிற கரண்ட் சிச்சுவேஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் பைக் இறக்குமதி இல்லை. அதுவும் ஜமாகா KTM போல் பைக்கில் நீங்கள் திருப்ப எடுக்கிறதெல்லாம் கஷ்டம் இப்போ இருக்கிற காலத்தில். என்ன இந்த பைக்கெல்லாம் விட்டு ஜஸ்ட் 2 டேஸில் யார் ஒரு இடத்துல போயிடுவான். 10 பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, ஐயோ இந்த கடையில் ப்ரோ விலை கூட இல்லாம். ஆனால் இப்போ 800-500 ஆதால் அந்த பைக் வந்து அதே பிரைஸுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த கடையில் நீங்கள் லீசிங் போட்டு எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் உங்களுக்கு தேவையான எத்தனை வருஷம் தேவையோ அவ்வளோ லீசிங் போட்டு எடுத்துகிட்டு போகலாம். டவுன் பேமெண்ட் எவ்வளோ கொடுக்கலுமோ கதைச்சு அதில் செய்ய போகலாம். பைக்கை பொறுத்தவரை நீட்டாக நிற்கிது. நீங்கள் பைக்கை போய் நேராக பார்க்கலாம். நான் இந்த வீடியோ கடைசியில் 2 ஃபோன் நம்பர் போட்டிருக்கேன். நீங்கள் 2 நம்பர் கால் பண்ணி அவங்க ஆன்சர் பண்ணுவாங்க. கால் பண்ணி இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் கேளுங்க. அல்லது இந்த பைக் நீங்கள் கால் பண்ணும்போது இந்த பைக் அங்கே இல்லாட்டியும் உங்களுக்கு வேறு பைக் வேணும்னு சொன்னால் அவங்கள்ட்ட கேட்கலாம். அவங்ககிட்ட இருந்துன்னு சொன்னால் ப்ரைஸ் சொல்லுவாங்க. நேராக விசிட் பண்ணுங்கள். இது யாழ்ப்பாணம் நாவலர் ரோட். அது எப்படி போகணும்னு சொல்லு, ஜஃப்னா டவுன்லேருந்து ஜஃப்னா ஹிந்து காலேஜ் ஸ்கூலுக்கு போகும்போது அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா உதயன் பப்ளிகேஷன், உதயன் பேப்பர்ஸ் கம்பெனி இருக்கும். அது முடிஞ்சு போகும்போது 4 சந்தி வரும். அந்த சந்தியில் வலப்பக்கமாக திருப்பினீங்கன்னா நேராக போனீங்கன்னா ஜஃப்னா ஹிந்து காலேஜ் வரும். நேராக போகாமல் அந்த சந்தியில் வலப்பக்கம் திரும்பினீங்க சொன்னால் நாவலர் ரோட்டுக்கு திரும்பும். அந்த நாவலோட திரும்பினோடனே உங்களுக்கு 2வது 3வது கடை, ஒரு மேல்மாடி கடை திரும்பினோடனே இடப்பக்கமாக 2வது 3வது கடை இருக்கும். இந்த AS ஆட்டோ மார்ட்னு சொல்லி அங்கே நேராக போங்க. நேராக போய் விசிட் பண்ணுங்கள். இந்த பைக் இல்லாட்டிக்கும் உங்களுக்கு வேறு பைக் கட்டாயம் கிடைக்கும்.
Yamaha F-Set கிடக்குது, ஃபேஸர் கிடக்குது, R15 அங்கே நிற்குது, பல்சரோட 4-5 மாடல் இருக்குது, அதோட NS நிற்குது, அதுபோல் Yamahaவோட வேறு மாடல் நிற்குது, ஹீரோ எல்லா வகையான பைக்கும் இருக்குது. உங்களுக்கு ப்ரைஸ் அதாவது குறைஞ்ச ஒரு 2.5 லட்சம் ரூபா பைக்கிலேருந்து நான் இதில் வீடியோவும் போட்டிருப்பேன். 2 லட்சம் ரூபா பைக்கிலேருந்து 15 லட்சம் ரூபா பைக் வரைமே இருக்குது. உங்களுக்கு தேவையான பைக் உங்களுக்கு இருக்கிற உங்கள்கிட்ட எவ்வளோ காசு இருக்கோ அந்த அமௌண்ட்டுக்கு எவ்வளோ வாங்கலுமோ இந்த கடைக்கு ஒருக்கா விசிட் பண்ணி போய் பாருங்கள், பிடிச்சிருந்தா வாங்குங்க. அதுபோல் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. ஒவ்வொரு நாளும் 6 மணிக்கு வீடியோ வரும். நீங்கள் பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சா மட்டும்தான் உங்களுக்கு எவ்ரிடே 6 மணிக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.